வணக்கம் நண்பர்களே. நாம் வீட்டில் பயன்படுத்தும் டேபிள் ஃபேன் மற்றும் சீலிங் ஃபேனின் சுற்றும் திசையை கவனித்து பார்த்துள்ளீர்களா? அவ்வாறு கவனிக்கவில்லை என்றால் இன்று கவனித்து பாருங்கள், அது எந்த திசையில் சுற்றுகிறது என்று. இரண்டு ஃபேனும் ஒரே திசையில் சுற்றுவதில்லை, மாறாக வேறு ஒரு திசையில் சுற்றுகின்றன. டேபிள் ஃபேனானது கிளாக்வைஸ் டைரக்ஷனிலும் சீலிங் ஃபேனானது ஆன்டி கிளாக்வைஸ் டைரக்ஷனிலும் சுற்றும். எதனால் அவ்வாறு சுற்றுகின்றன என்று பார்க்கலாம் வாருங்கள். இரண்டு ஃபேன்களிலும் மேஜர் பார்ட்டாக பார்க்கப்படுவது மோட்டார். ஆகையால் மோட்டார் என்றால் என்ன, அது எவ்வாறு செயல்படுகிறது என்று முதலில் பார்ப்போம். மோட்டார் என்பது எலக்ட்ரிக்கல் எனர்ஜியை மெக்கானிக்கல் எனர்ஜியாக மாற்றுவதாகும். மோட்டாரில் இரண்டு முக்கியமான பார்ட்டுகள் உள்ளன. ஒன்று ஸ்டேட்டார், மற்றொன்று ரோட்டார். ஸ்டேட்டார் என்பது ஸ்டேஷனரி பார்ட், அதாவது நிலையான பகுதி. ரோட்டார் என்பது ரொட்டேஷன் பார்ட், அதாவது சுழலக்கூடிய பகுதி. மோட்டாரில் பல வகைகள் உள்ளன. ஆனால் நம்ம இப்போ பார்க்க போகிறது சிங்கிள் பேஸ் இண்டக்ஷன் மோட்டாரை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த சிங்கிள் பேஸ் இண்டக்ஷன் மோட்டாரில் ரன்னிங் வைண்டிங் மற்றும் ஸ்டார்டிங் வைண்டிங் ஸ்டேட்டாரில் சுற்றப்பட்டிருக்கும். ரோட்டாரில் அலுமினியம் அல்லது காப்பரால் ஆன ஸ்ட்ரிப்புகள் பொருத்தப்பட்டு இரண்டு முனைகளிலும் ஷார்ட் செய்யப்பட்டு இருக்கும். அந்த ரோட்டாரானது எளிதில் சுழலும் வகையில் இரண்டு பக்கமும் பேரிங் பொருத்தப்பட்டு இருக்கும். ரன்னிங் வைண்டிங் மற்றும் ஸ்டார்டிங் வைண்டிங்க்கு நாம் பவர் கொடுக்கும் பொழுது அதனில் மேக்னெட்டிக் ஃபீல்ட் உருவாகும். அதே சமயம் ரோட்டாரிலும் மேக்னெட்டிக் ஃபீல்ட் உருவாகின்றது. அப்பொழுது ரோட்டாரில் ஸ்டார்டிங் வைண்டிங் மூலமாக உந்துவிசை ஏற்பட்டு நார்த் போல் சவுத் போல் என்று மாறி மாறி உருவாகுவதால் கிளாக்வைஸில் சுற்ற ஆரம்பிக்கும். பொதுவாக இந்த மோட்டார்கள் கிளாக்வைஸில் சுற்றுவதாகத்தான் வடிவமைக்கப்பட்டு வருகின்றன. இப்பொழுது நாம் நம்முடைய டாபிக்கு வரலாம். நாம் பயன்படுத்தும் டேபிள் ஃபேனில் ஸ்டேட்டரானது ஸ்டேஷனரியாக பிக்ஸ் செய்யப்பட்டிருக்கும். ரோட்டாரானது அதன் உள்பக்கமாக எளிதில் சுழலும் வகையில் பொருத்தப்பட்டிருக்கும். அந்த ரோட்டாருடைய ராடின் ஃபேனோட லீப் பொருத்தப்பட்டிருக்கும். இப்பொழுது ரன்னிங் வைண்டிங் மற்றும் ஸ்டார்டிங் வைண்டிங்க்கு நாம் பவர் கொடுக்கும் பொழுது அதனை சுற்றி மேக்னெட்டிக் ஃபீல்ட் உருவாகிறது. அதே சமயத்தில் அதன் உள்பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள ரோட்டாரிலும் மேக்னெட்டிக் ஃபீல்ட் உருவாக்கி சுற்ற தொடங்குகிறது. அது கிளாக் வைஸில் சுற்றும். இவ்வாறு சுற்றும் பொழுது அந்த ராடில் ஆல்ரெடி ஃபேனுடைய லீப் பொருத்தப்பட்டுள்ளதால் அதுவும் சேர்ந்து கிளாக் வைஸ் சுற்றுகிறது. சரி, இப்பொழுது சீலிங் ஃபேனுக்கு வருவோம். சீலிங் ஃபேனில் ஸ்டேட்டரானது ஒரு ராடு மூலமாக ஸ்டேஷனரியாக பொருத்தப்பட்டிருக்கும். ஸ்டேட்டரை சுற்றி தான் ரோட்டாரானது இங்கு சுழலும் வகையில் பொருத்தப்பட்டிருக்கும். இப்பொழுது ரன்னிங் வைண்டிங் மற்றும் ஸ்டார்டிங் வைண்டிங்க்கு நாம் பவர் கொடுக்கும் பொழுது நடுப்பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள ஸ்டேட்டரானது கிளாக் வைஸில் சுற்றுவதற்கு முயலும். ஆனால் அது ஒரு ராடு மூலமாக ஸ்டேஷனரியாக நிலையாக பொருத்தப்பட்டுள்ள காரணத்தினால் அதுவால் சுற்ற இயலாது. அதே சமயத்தில் அதனை சுற்றுகிற ரோட்டாரானது சுற்று வகையில் உள்ளதால் அது ஆன்டி கிளாக் வைஸில் சுற்ற ஆரம்பிக்கும். ஸ்டேஷனரியாக இருக்கும் பொருளின் உட்புறமாக சுழலக்கூடிய ஒரு பொருளை வைத்துவிட்டு அதை வேகமாக சுற்றிவிட்டு பின்பு சுற்ற விடாமல் இறுக பிடிக்கும் பொழுது அதனை சுற்றியுள்ள ஸ்டேஷனரியான பொருளை அது எந்த திசையில் சுற்றுகின்றதோ அதற்கு ஆப்போசிட் திசையில் சுற்ற வைக்கும். இவற்றை நாம் ஒரு செய்முறை மூலமாக செய்து பார்க்கலாம். பேட்டரியில் இயங்கக்கூடிய ஒரு சிறிய டிசி மோட்டரை எடுத்துக்கொண்டு அதற்கு சப்ளை கொடுத்து அதை சுற்றும் பொழுது சுற்றக்கூடிய பகுதியினை கையால் பிடித்தோம்னால் அதை சுற்றி உள்ள ஸ்டேட்டரானது அதற்கு ஆப்போசிட் திசையில் சுழலும்.